வெல்கம் டு அத்தமா வீடியோஸ். என்னப்பா நாளைக்கெல்லாம் தூக்க மாத்திரைக்கு போய் மாவாட்டர் போல் இருக்குது. என்னது தூக்க மாத்திரையா? தூக்க மாத்திரை தான்ப்பா. இட்லி உங்களுக்கு தூக்க மாத்திரையா? நான் எவ்வளவு சாஃப்ட்டா சூப்பரா உங்களுக்கு செஞ்சு தரேன். மல்லிப்பூ மாதிரி இருக்குன்னு சொல்லுவியே. ஆமா அடிங்க, அதை எடுத்து அடிச்சா நாய் செத்து போயிடும். மல்லிப்பூவான். உங்க நக்கலுக்கு ஒரு அளவே இல்லைங்க. சரி, இதெல்லாம் மாவாட்டரே கழுவுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்காது. எப்படி ஈஸியா செய்யறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லி தரவா? அப்படியா? பாத்துருவோமா? பாத்துருவோமே. ஓகே, சொல்லுப்பா. கிரைண்டர்ல மாவு சுத்திட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் மேல இருந்து கீழே போய் வலிக்கணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் மேல லைட்டா இந்த மாதிரி சைடுல கை வச்சு எடுக்கணும். 4 விரல் இருக்க மாதிரி, கட்டை விரல் வந்து மேல இருக்க மாதிரி வலிக்கிறது. எப்படின்னா இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். புரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா சைடுல இருக்கிறதெல்லாம் வலிச்சு எடுக்கணும். நல்லா சுத்தமா வந்து நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு கையிலேயே எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து வலிச்சு எடுத்துக்கணும். சரி, அப்பதான் நம்மளுக்கு கிரைண்டர் கல்வ வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். ஓஹோ. கொஞ்சம் கூட மாவு வேஸ்ட் ஆகாமலும் நம்ம வந்து எல்லா மாவும் எடுத்துடலாம். ஆமா, எடுத்துடலாம். இப்ப பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு எடுத்துட்டேன். எடுத்ததுக்கு அப்புறம் இந்த கல்லை வந்து தூக்கிடணும். கல்லுக்கடியிலே மாவு இருக்கு. ஆமா, இது வந்து அப்படியே தூக்கி சிங்க்ல போட்டுற கூடாது. மாவு நிறைய வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி வலிச்சு எல்லாத்தையும் எடுக்கணும் சுத்தி. ஓகே. கொஞ்சம் கூட இல்லாம நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு கையில எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கையில எடுத்துக்கணும். ஓகே. அப்புறம் உள்ள அடியில இருந்த மாவு எடுத்து இந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சுக்கணும். ஓகே. சோ அதுவும் வேஸ்ட் ஆகாம எடுத்துடலாம். ஆமா. ஒரு சில பேர் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கல்லை எடுத்து மாவோட கழுவிடுவாங்க. ஆமா ஆமா, அந்த மாதிரி எல்லாம் பண்ணாம இந்த மாதிரி கல்லை தூக்கி வச்சுக்கிட்டே நான் இன்னும் வந்து சிங்க்ல போடல. ஓகே. கல்லை வச்சுக்கிட்டே தான் இதை வந்து செஞ்சுட்டு இருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா வலிச்சு எடுத்து வச்சுட்டு கல்லை வந்து மறுபடியும் நம்ம கிரைண்டர்லயே போட போறோம். அப்படியா? ஆமா. ஓகே. கொஞ்சம் கொஞ்சம் மாவு ஒட்டி இருக்கு இல்லையா, அதெல்லாம் அப்புறம் வேஸ்ட் ஆக கூடாது இல்ல. சோ அதையும் என்ன பண்ண போறீங்க? அத வந்து இப்ப வந்து க்ளீன் பண்ண போறோம். ஓகே. ஃபர்ஸ்ட் தண்ணி வந்து எப்பவுமே சுத்தமான தண்ணி தான் எடுத்துக்கணும். மாவு தண்ணி. ஆமா, மாவுக்கு யூஸ் பண்ற தண்ணி தான் எடுத்துக்கணும். சரி. இந்த மாதிரி மேல ஃபர்ஸ்ட் கல்லுல இருந்து மேல இருந்து கீழே கிரைண்டருக்குள்ளே வச்சு கழுவிடுற. ஆமா, கிரைண்டர் ஓட விட்டுட்டே கழுவுனாதான் நம்மளுக்கு வந்து ஈஸியா இருக்கும். இத வந்து ரொம்ப ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம. சரி சரி சரி. அதே மாதிரி நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி மேல இருந்து கீழே அதே வாக்குல நம்ம வந்து கழுவணும். சரி. எங்க மாவு ஒட்டி இருக்கோ நம்மளுக்கு தெரியும். அதெல்லாம் கொஞ்சம் அழுத்தி இந்த மாதிரி நல்லா சுத்தமா கழுவி எடுத்துக்கணும். சரி. இந்த பிளாஸ்டிக் ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? ஆமா, ஒயிட் கலர்ல. கைப்பிடி. அதையும் நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா சுத்தமா கழுவி எடுத்துக்கணும். ரொம்ப அழுத்தம் கொடுக்க கூடாது கைய வச்சு. சரி சரி. அழுத்தம் கொடுத்தோம்னு சொன்னா கிரைண்டர் உடம்பு நிக்கும், மோட்டர் வீணா போய்டும். எஸ், கரெக்ட். எலக்ட்ரிஷியன்றனால கரெக்ட்டா சொல்றீங்க. இப்ப பாத்தீங்களா கல்லு கழுவாமலே எப்படி பளிச்சுன்னு ஆயிடுச்சு. ஆமாப்பா, பளபளன்னு இருக்கு. ஆனா இத கழுவி தாங்க வைக்கணும். ஓகே ஓகே ஓகே. இந்த மாதிரி இந்த தண்ணியை வந்து நம்ம எடுத்து மாவுலயே ஊத்திக்கலாம். மாவு வந்து நான் கொஞ்சம் எப்படின்னா ரொம்ப தண்ணியா அரைக்க மாட்டேன், ரொம்ப கெட்டியாவும் ஓட்ட மாட்டேன். அதனால இந்த தண்ணி கலந்தா எனக்கு வந்து மாவு வந்து கரெக்டா இருக்கும். இப்ப ரொம்ப தண்ணியா ஆட்டுறாங்கன்னு சொன்னா இந்த மாவு வந்து சேவ் பண்ணி வச்சுக்கணும். சேவ் பண்ணி அடுத்த நாள் காலையில எடுத்து பாத்தீங்கன்னா கீழே வந்து மாவு படிஞ்சிரும். சரி. மேல இருக்க தண்ணியை ஊத்திட்டு கீழே இருக்க மாவை என்ன பண்ணும், அந்த மாவுலயே மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவு தண்ணியில இருந்து. ஆமா, வேஸ்ட் பண்ண கூடாது. வேஸ்ட் பண்ணாம யூஸ் பண்றதுக்கு. ஆமா, ஓகே. அதுக்காக தான் சொல்லி தரேன். சரி சரி. இந்த மாதிரி ஃபுல்லா நம்ம வந்து எடுத்தாச்சா. இப்ப வந்து ஸ்க்ரப்பர், பாத்திரம் கழுவுற அதே ஸ்க்ரப்பர் வந்து மேல இருந்து கீழே வாக்குல ஒரே மாதிரி தான், ஒரே ஸ்டைல் தான் இல்லையா? ஆமா. இது மேல இருந்து கீழே வாக்குல இந்த மாதிரி நல்லா ஸ்க்ரப் பண்ணி எடுத்துக்கணும். இது எப்படின்னா கிரைண்டரை சுத்த விட்டுக்கிட்டே தான் செய்யணும். ஓட விட்டுக்கிட்டே இந்த மாதிரி அழுத்தினாலே ஆட்டோமேட்டிக்கா. கொஞ்சம் வந்து கவனமா செய்யணும், கைய வந்து உள்ள விட்டுக்காம. ஓகே. அது மாதிரி ரொம்ப அழுத்தம் கொடுத்தாலும் கிரைண்டர் நின்றும், அதையும் பாத்துக்கணும். ஓகே. அதே மாதிரி வெளிப்பக்கமும் இந்த மாதிரி சுத்தமா நம்ம வந்து மேல இருந்து கீழே வாக்குல வரணும். மாதிரி நல்லா கழுவி எடுத்தாச்சா. சோப்பு ஃபுல்லா இப்ப ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. அப்ளை ஆனதுக்கு அப்புறமா இந்த ஸ்க்ரப்பரை நம்ம வந்து தனியா எடுத்து வச்சிடலாம். ஓகே. சரிப்பா. அப்புறம் இப்ப கிரைண்டர் பாருங்க எவ்வளவு பளிச்சுன்னு இருக்கு. ஆமா. இப்ப வந்து நம்ம கழுவ போற தண்ணி எடுத்து ஃபர்ஸ்ட் தண்ணி தானே, அதனால அந்த மாவு கழுவுன தண்ணியை கூட யூஸ் பண்ணிக்கலாம். சரி சரி சரி. எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடணும். அந்த சோப்பு நுரை எல்லாம் வந்துரும். இந்த தண்ணி என்ன பண்ணணும்னா தூக்கி டிஸ்போஸ் பண்ணிடணும். ஓகே. இது எடுத்து மாவுல ஊத்திர கூடாது. ஆமா, மாவுல ஊத்திர கூடாது. சரி. தூக்கி கீழே ஊத்திடணும். சரியா? அதே மாதிரி 1 டைம் 2 டைம் செய்யலாம். கிரைண்டர் வந்து நல்லா பளிச்சுன்னு ஆயிடும். வேற வேற தண்ணி ஊத்தி நல்லா சுத்தமா கழுவி எடுத்து பாத்திரம் கழுவுற மாதிரி ஒரு 2 தண்ணி ஊத்தி அலசி கழுவி எடுத்துடலாம். ஆமா. ஓகே. நல்லா சுத்தமாயிடும். இத வந்து எடுத்துட்டு நம்ம வந்து ஒரு துணி வச்சு இல்லனா ஏதாவது ஸ்பாஞ்ச் வச்சு உள்ளேயும் வெளியேயும் நல்லா வந்து தொடச்சு எடுத்துடணும். ஓகே.
இப்பெல்லாம் இட்லி மாவு தோசை மாவுன்னு கடையிலேயே வந்து விற்கிது இல்லையா? ஆமா. அதுக்காண்டி என்ன பண்றாங்கன்னா கிரைண்டரே வாங்காம இது யாரா கழுவுறது ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே அப்படின்னு சொல்லி கிரைண்டரே வாங்காம கடையில வந்து வாங்கி சாப்பிட்டு போயிடுறாங்க. ஆமா. ஸோ வந்து ரொம்ப சிம்பிளான டிப் தான் நீ வந்து சொல்லியிருக்க இல்லையா? ஆமா. ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா பெரிய கிரைண்டர் வந்து தூக்கி போட்டுடுறாங்க, கழுவ கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு சின்ன கிரைண்டருக்கு மாறிக்கிறாங்க. இது கழுவுறது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமான விஷயம்லாம் கிடையாது, ரொம்பவே வந்து சிம்பிளான. மினிமம் ஒரு 5 minutes தான் எடுத்துக்கும். ஆமா, 5 minutes தான் எடுத்துக்கும். ஓகே ஓகே. அது எப்படி கழுவணும்னு தெரிஞ்சுட்டு கழுவுனா ஓகே, டெக்னிக் ஈஸியா இருக்கும். ஆமா. அப்பா கிரைண்டர் பலபலன்னு ஆயிடுச்சு போல் இருக்குது. ஆமா, செம க்ளீன் ஆயிடுச்சு இல்ல? ஆமா ஆமா, அவ்வளவுதாங்க. ரொம்ப ஈஸியா சிம்பிளா சூப்பரா கழுவியாச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம், மாவு ஆட்டின உடனே வந்து நம்ம வந்து கழுவிடும், இல்லனா கஷ்டமா தான் இருக்கும். காஞ்சதுக்கு அப்புறம் திரும்ப கழுவணும், கழுவி எடுக்கணும்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஓகே. என்னப்பா மாவுலாம் கரைச்சி சொல்லி தர போறியா? ஆமாங்க, கண்டிப்பா உங்களுக்கு சொல்லி தரணும். அடுத்தடுத்து நீங்க செய்யணும்ல. இந்த மாதிரி உப்பு போட்டு உளுந்தும் அரிசியும் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு, உப்போட மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கணும். மாவு அள்ளி இந்த மாதிரி நல்லா பிசைற மாதிரி, நம்ம கையில வச்சு 5 விரல் வச்சு பிசைவோம்ல, அந்த மாதிரி வந்து மாவு வந்து பிசையணும். ஓகே. அப்பதான் நல்லா வந்து மிக்ஸ் ஆகும் அரிசி மாவு, உளுந்த மாவு எல்லாமே. ஆமா. ஓகே. கொஞ்சம் தண்ணியா இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க கரண்டிலேயே வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். என்ன இருந்தாலும் கையில வந்து பிசைறது தான் நல்லது, நம்ம கையில இருக்க நொதிலாம் இறங்கி நல்லா புளிக்கும், அதுக்காக. ஓகே ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, சூப்பரா வந்துருச்சு. ஆமா, சூப்பரா வந்துருச்சு. காலையிலக்கு தேவையான மாவு மட்டும் வெளியில வச்சுட்டு மீதி மாவை புளிக்க விடாம அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜ்ல வச்சிடணும். ஓகே ஓகே. ஒரு 2 நாளைக்கு சேர்த்து நம்ம வந்து மாவு ஆட்டிருக்கோம் இல்லையா? ஆமா, 2-3 நாள் வருங்க நம்மளுக்கு. ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் நம்ம இட்லி ஊத்திக்குவோம், மத்ததெல்லாம் தோசை ஊத்திக்குவோம். ஆமா. ஓகே. ஃபர்ஸ்ட் டைம் காலையில செய்யறத வந்து நான் வந்து வெளியவே வச்சிருவேன். மீதி மாவெல்லாம் தூக்கி புளிக்க வைக்காம அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜ்ல வச்சிருவேன். ஃப்ரிட்ஜ்ல யூஸ் பண்ணிக்கலாம். ஆமா, இது வந்து அடுத்தடுத்த நாள் போகும்போது கரெக்டான புளிப்புல இருக்கும், ரொம்ப புளிச்சு போகாம. ஓகே. அப்படி இருக்கும். ஓகே. அதனால ஃப்ரிட்ஜ்ல வச்சாலும் நம்ம வந்து முக்காவாசி வச்சு வைக்கிறது நல்லது, ஏன்னா பொங்கும். ஆமா, பொங்க வாய்ப்பு இருக்கு. ஓகே ஓகே. ரொம்ப பொங்காது, இருந்தாலும் கொஞ்சம் பொங்கும், அதனால முக்காவாசி மட்டும் வச்சுக்கலாம். க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிடணும். இந்த போனி எடுத்து ஃப்ரிட்ஜுக்கு பக்கத்துல வைக்கணும். எதுக்குன்னா அந்த ஃப்ரிட்ஜோட ஹீட்ல வந்து ஃப்ரிட்ஜ்ல இருந்து வெளியே வர ஹீட்னால இந்த மாவு வந்து டக்குன்னு குளிச்சிரும். ஓ, அதனால சரியான டிப்புப்பா இது. சூப்பர் டிப்ல. ஆமா ஆமா. ஸோ மக்களே, இந்த டிப்பை பயன்படுத்தி கிரைண்டர் ஈஸியாக கழுவிடலாம். இந்த டிப்பு தெரியாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஃபோனுக்கு வரும். ஓகே, தேங்க்யூ. பை பை. நெக்ஸ்ட் வீடியோ. பை.